இன்ஸ்டால ரீல்ஸ் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம கண்ணில் மாட்டி ட்ரூல் பண்ண பிரியாணி ஸ்பாட் தான் இந்த ஹோட்டல் ஜீவ சந்தியா. நேராக ட்ரை பண்ணலாம் நீங்கள் வந்துட்டேன். இங்கே ஸ்பெஷலே சிக்கன் பிரியாணி தான். ஏன்னா இவங்க சிக்கன் ஃப்ரை பிரியாணி சர்வ் பண்ணுறாங்க. நல்லா ஸ்பைசியான மசாலா ப்ரிப்பேர் பண்ணி அதில் பாயில்டு சிக்கன் போட்டு நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணி தராங்க. அதை பிரியாணி கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவங்க கிட்ட சிக்கன் 65யும் ட்ரை பண்ண லைட்டாக டேங்கி ஃப்ளேவரில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. பாண்டி வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய எக்ஸ்ப்ளோர்ஸ்க்கு சரவணா எக்ஸ்ப்ளோர்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.